வெல்கம் டு வெங்கடேஸ்வர இன்ஜினியரிங். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் என்னன்னா ரொம்ப முக்கியமான கண்டென்ட். இந்த மாதிரி ஹோண்டா டியோ பைக் காட்டுங்களேன். இந்த ஹோண்டா டியோ பைக் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு முக்கியமான கண்டென்ட்டுங்க. இந்த கண்டென்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்களேன். இங்கே வா. வந்து நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். பைக்கை ஸ்டார்ட் பண்ணணுமே உங்களுக்கு தெரியும். இது இப்போ இந்த சவுண்டு உங்களுக்கு தெரியுதா? காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர் கட் ஆகிட்டு உங்களுக்கு தெரியுதா? வண்டி ரன் ஆகுது, சைலன்சர் கட் ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் இன்ஜின் ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோண்டா டியோ பைக் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹோண்டா அந்த மாதிரி ஸ்கூட்டி மாடலில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து ஆகக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைலன்சர் வந்து கட் ஆகிடுது. இந்த மாதிரி தலை தனியாக போயிடும், சவுண்ட் அதிகமாகும். ஸோ நம்மளால் வண்டி ஓட்ட முடியாது. ஸோ இந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இங்கே வாங்க, வீடியோ எடுத்து பார்க்கலாம். பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா பில்லியன் ரைடர், அதாவது பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய ரைடர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி ஃபுட் ரெஸ்ட் இதோ கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த ஃபுட் ரெஸ்ட்டில் வந்து கால் வைக்க மாட்டாங்க. ரைடர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கால் வச்சு ஓட்டுவாங்க. பட் பில்லியன் ரைடர் பின்னாடி உட்காந்துருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதில் காலே வைக்க மாட்டாங்க. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா சைலன்சர் மேலே கால் வச்சுருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த சைலன்சர் மேலே கால் வச்சுருவாங்க. இந்த சைலன்சர் மேலே கால் வைப்பாங்க. இந்த சைலன்சர் உங்களுக்கு தெரியுதா? அதாவது இந்த செப்பல் படிஞ்சு பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இந்த பிரச்சனையால் தான் உங்களுக்கு வந்து சைலன்சர் வந்து கட் ஆகுறது. கட் பண்ணிக்க அந்த ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சரை வந்து வெல்டிங் பண்ணுறது ப்ளஸ் இதில் ஒரு போல்ட் கட் ஆகிருக்கு. எத்தனை பேர் வந்து வீடியோவில் கவனிச்சிங்கன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துருவாங்க. இது தெரியுதுங்களா? இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கம்பெனி போல்ட்டுங்க. இந்த போல்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி போல்ட்டு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த போல்ட் வந்து இது இந்த இடத்துல மர த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல த்ரெட்டு தெரியுது பார்த்தீங்களா? அதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல த்ரெட் இல்லை பாருங்க. இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு போல்ட்டு வந்து ஏற்கனவே வந்து த்ரெட்டோட வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ இதை வெல்டிங் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளஸ் இதையும் வந்து நம்ம வந்து வெல்டிங் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹோண்டா டியோ பைக் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கும். இதோ பாருங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டனை வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணி விட்டுருப்போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படுனா ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ கமெண்ட்டுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஸ்டெட்டு, அதாவது இந்த உடஞ்ச ஸ்டெட்டை வந்து எடுக்க போகிறோம். இங்கே காட்டுங்களேன். இந்த உடஞ்ச ஸ்டெட்டை எடுக்க போகிறோம். இந்த உடஞ்ச ஸ்டெட்டை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், வெல்டிங் வந்து ஆன் பண்ணியாச்சு. வெல்டிங் ராடு வந்து நம்ம இப்போ டச் பண்ணி இந்த உடஞ்ச ஸ்டெட்டை எடுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டு. ஜூம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் லெவலாக காட்டுங்க. வெல்டிங் பிகினர்ஸ் கொஞ்சம் பாருங்கள். நான் இப்போ வெறுங்கண்ணால் அடிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் வெறுங்கண்ணால் அடிக்க வேண்டாம். உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி பலகை போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்பார்க் வந்து இந்த டயரோட இடுக்கில் பிடிச்சுன்னா டயர் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பஞ்சர் ஆகிடும். அது கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே உடஞ்ச ஸ்டெட்டு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வெல்டிங் பண்ணி ஸ்டெட்டோட அதாவது மேல் பகுதி கொஞ்சோண்டு வர வச்சு வெல்டிங் பண்ணி அதுக்கு மேலே ஒரு பீஸை வச்சு வெல்டிங் பண்ண. இந்த மாதிரி கிளாஸ் வச்சுருந்தா பெட்ரு. இந்த மாதிரி கிளாஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியுது உடஞ்ச ஸ்டெட்டை இப்போ நம்ம வெல்டு பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது, இதை நம்ம வெல்டிங் பண்ணி இந்த உடஞ்ச போல்ட் நட்டை எடுத்துட்டோம். அதுலேருந்து ரொம்ப சூப்பராக வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ சைலன்சர் வெல்டிங். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, இதில் கட்டான போல்ட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இந்த போல்ட்டை நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த சைலன்சரை வந்து வெல்டிங் பண்ண போகிறோம். பெரும்பான்மையான பேர் இந்த மாதிரி சைலன்சர் கட் ஆயிடுச்சுன்னா வெல்டிங் ஒர்க் ஷாப்புக்கோ இல்லை வந்து ஏதாவது கேஸ் டிங்கரிங் ஒர்க் ஷாப்புக்கோ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை கழட்டி எடுத்துகிட்டு போய் வெல்டிங் பண்ணுறீங்க. அது வந்து 100% பார்த்தீங்கன்னா வந்து திரும்பி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மாட்ட முடியாது. அதாவது சைஸ் மாற்றி வெல்டிங் பண்ணிவிடுவாங்க. ஆஸ் ஒரு வெல்டராக நானே சொல்கிறேன், அது மாறிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிட போகிறோம். சைலன்சரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வெல்டிங் பண்ணி டாக்கா பண்ணிவிட்டு அப்புறமா மொத்த செட்டிங் கழட்டிட்டு ஃபுல் வெல்டிங் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ அதுக்கு தான் சொன்னேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் வெல்டருக்கு புரியும். அதாவது பிகினர்ஸ்க்கு, வெல்டருக்கு ஆல்ரெடி தெரியுங்க, வெல்டர்ஸ்க்குலாம் நான் சொல்கிறது பிகினர்ஸ்க்கு. பாக்ஸ் எடுத்தானா பாக்ஸ் எடுத்துருக்கானா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் வச்சு டைட் வச்சிடலாம். அந்த இனாம்